இயற்கை சூழல் குன்றிய காட்டில் தன் யானை ஒன்று தன் குட்டியோடு தண்ணீர் குடிக்க ஓடைக்கு சென்றது. ஓடையில் தண்ணீர் இல்லாததினால் பக்கத்து கிராமத்திற்குள் நுழைந்தது. வெண்ணிலா வீட்டு அருகே ஒரு கிணற்றில் தண்ணீர் இருந்தது. அந்த கிணற்றுக்குள் தடுக்கி தடுமாறி கீழ் உள்ள விழுந்தது குட்டி யானை. தன் குட்டியை காப்பாற்ற முடியாத நிலையில் தாய் யானை சத்தமாக பிளிறியது. அப்போது பக்கத்தில் வந்த வெண்ணிலா அவர் தந்தையும் வனத்துறைக்கு அலைபேசியில் தகவலை தெரிவித்தார். அங்க வந்த வனத்துறையினர் குட்டி யானையை பத்திரமாக காப்பாற்றிவிட்டார். கதையின் கருத்து: அப்போது வெண்ணிலா அவள் தந்தையிடம், ஏன் காட்டில் வாழ்ந்த யானை ஊருக்குள் வந்தது என்றாள். காட்டில் வாழும் மரங்களை அழிப்பதால்தான் காட்டு விலங்குகள் உணவிற்காகவும் தண்ணீருக்காகவும் ஊருக்குள் வருகின்றனர். கதையின் கருத்து: காடு செழித்தால் நாடு செழிக்கும். நன்றி குழந்தைகளே.